வெல்கம் டு கிரீன் ஹோம்ஸ். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சேரன் நகரில் ஒரு சின்னதாக ஒரு ரெனோவேஷன் ஒர்க் பண்ணோம். அங்கே அவங்க என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணாங்க, அதை எப்படி நாங்கள் ரெனோவேட் பண்ணோம், எதனால அவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சு அப்படிங்கிறத குறித்து நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தால் அதை சால்வ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அதை பற்றி நம்ம எலாபரேட்டாக இந்த வீடியோவில் பேசலாம். அவங்க என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை சுற்றிலும் கூலிங் ஷீட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பராக அவங்க வந்து ஒர்க் பண்ணாதனால அந்த கேப்ஸ்லேருந்து மழை வரும்போது அந்த வாட்டர் வந்து லீக்கேஜ் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க ரொம்ப நாளாக. ஆக்சுவலி அது எப்படி ப்ராப்பராக நம்ம ஒரு கூலிங் ஷீட் போடணும் மீன்ஸ் வால்லேருந்து ஒரு 2 இன்ச்சு காடி எடுத்துகிட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணி தான் நம்ம வந்து ஷீட் ஒர்க் பண்ணணும். பட் அவங்க அப்படி ஒர்க் பண்ணாமல் நார்மலாக வால் சர்ஃபேஸ் மேலேயே வச்சு அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனால் மழை தண்ணி வரும்போது அந்த தண்ணி அப்படியே வாலில் ஃபுல்லாக ட்ரைன் ஆகி வந்திருக்கு. அந்த டேம்ப்னஸ் எல்லாம் வந்திருக்கு. அந்த ஸ்விட்சஸ் எல்லாம் போய் எலக்ட்ரிக்கல் இஷ்யூஸ் அந்த மாதிரி நிறைய ஃபேஸ் பண்ணியிருந்திருக்காங்க. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூரா ஒர்க்மேன்ஷிப் பண்ணியிருக்காங்க. பிளாஸ்டிக் சீலிங்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மாட்டர் சர்ஃபேஸ் எல்லாம் பேட்சாக விழுந்து வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸும் நாங்கள் ரிப்பேர் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்தோம். மேஜராக அவங்க என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை சுற்றி கூலிங் ஷீட் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பராக காடி எடுத்து வாலில் காடி எடுத்து இன்சர்ட் பண்ணி ஷீட் ஒர்க் பண்ணாமல் நார்மலாக சர்ஃபேஸ் மேலே வச்சு ஷீட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, மழை தண்ணி வரும்போது சுற்றி அந்த வாலினுடைய கார்னர்ஸில் ஃபுல்லாக ட்ரைன் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒர்க்ஸை நாங்கள் கொஞ்சம் ரீஒர்க் பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். தென் அதே மாதிரி பூரா ஒர்க்மேன்ஷிப் பண்ணியிருக்காங்க. பிளாஸ்டிக் பண்ணதெல்லாம் ஸோ சீலிங் எல்லாம் பேட்சாக உந்து வந்ததெல்லாம் நாங்கள் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன ரிப்பேர் ஒர்க்ஸ் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். அந்த மாதிரி திரும்ப வராமல் நம்ம எப்படி ஒர்க் பண்ணணும், அந்த மாதிரி யாராச்சும் வீட்டில் இந்த பிரச்சனைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணிங்கன்னா அதை எப்படி நீங்கள் ரெமெடி பண்ணணும் அப்படிங்கிறது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலி நீங்கள் அந்த கூலிங் ஷீட் ஒர்க்கெல்லாம் பண்ணிங்கன்னா ஒர்க் பண்ணும்போது நீங்கள் கூட இருந்து பார்த்துட்டு செவுத்தில் வந்து ஒரு 2 இன்ச்சு காடி எடுத்து சீட்டை உள்ளே இன்சர்ட் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். உங்களுக்கு மழை வந்தாலும் அந்த கேப்ஸை வந்து லீக்கேஜ் 100% வரக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இல்லை நாங்கள் அப்படி இனிஷியேட் பண்ணலை, ஒரு தப்பாக ஒர்க் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ எப்படி நாங்கள் ரெமெடி பண்ணுறது அப்படி மீன்ஸ் அதுக்கும் சொல்யூஷன்ஸ் இருக்குது. சிம்பிள் மெத்தட்ஸ் நிறையாவே இருக்குது. நீங்கள் அந்த வாலும் சீட்டும் ஜாயின் ஆகிற இடத்துல நீங்கள் ஹான்ச் ஒர்க் பண்ணணும். ஹான்ச் ஒர்க் கூட நார்மலாக பண்ணாமல் ஒரு சிப்ஸ் கான்கிரீட் போட்டுட்டு அதுக்கு மேலே பிளாஸ்டிக் பண்ணினா கொஞ்சம் மச் பெட்டராக இருக்கும். அப்பயும் நீங்கள் ஹான்ச் ஒர்க் பண்ணியும் உங்களுக்கு லீக் ஆச்சுன்னா சாக்கு நீங்கள் எடுத்து சிமெண்ட் பாலுக்குள்ள நல்லா டிப் பண்ணி நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 2-3 மணி ஒரு நல்ல ஒரு இந்த திக்னஸில் நம்ம அதை மடிச்சுட்டு நம்ம ஹான்ச் ஒர்க் பண்ண சர்ஃபேஸுக்கு மேலேயே ஒரு 2 இன்ச்சு காடி எடுத்து அந்த சாக்கு நல்லா உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஹான்ச்சுக்கு வெளியே ஒரு 2 இன்ச்சு இருக்கிற மாதிரியும் உள்ளே நம்ம காடி எடுத்த சர்ஃபேஸ்க்கு உள்ளே ஒரு 2 இன்ச்சு போகிற மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் பிளாஸ்டிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கம்ப்ளீட்டாக அரெஸ்ட் ஆகிடும். கீழே எந்த தண்ணி ட்ரெயினும் ஆகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இல்லை. அதையும் மீறி உங்களுக்கு லீக் வருது, ட்ரெயின் வருது மீன்ஸ் பிட்ரூம் ஷீட் இருக்குது. அந்த ஆப்ஷன்ஸ்க்கு நீங்கள் போகலாம். ஹான்ச் ஒர்க் பண்ணிவிட்டு இந்த மேலே ஒரு 1/2 அடிக்கும் அந்த ஷீட்டில் ஒரு 1/2 அடிக்கும் வச்சு பிட்ரூம் ஷீட் நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா 100% வந்து உங்களுக்கு வந்து லீக் பிரச்சனை வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. முன்னாடி அந்த வாலில் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. டைல்ஸ் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப புவராக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி ஒரு வால் டைல் லே பண்ணும்போது அந்த பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைலில் ஃபுல்லாகவே நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அது ஒரு ஜாலி மார்க் பண்ணிவிட்டு அதாவது ஜிக்ஸாக நம்ம மார்க் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட் பண்ணணும். அப்படி நீங்கள் பேஸ்ட் பண்ணிங்கன்னா தான் அந்த டைல்ஸோட லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ நார்மலாக மெட்டீரியலை கம்மி பண்ணணும், ஒரு புவராக பண்ணணும், ஹரிபரியாக நாங்கள் ஒர்க் பண்ணி முடிக்கணும் இன்டென்ஷனில் பண்ணுறாங்க. எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 4 கார்னரில் மட்டும் பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வச்சு அப்ளை பண்ணி ஒட்டிடுவாங்க. அப்படி ஒட்டுறதுல என்ன ப்ராப்ளம்ஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக டைல் கீழே ஃபாலோ ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உள்ளெல்லாம் இந்த சர்க்கிள் நான் சென்டர் பொசிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலோவாக இருக்கும். நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னா இது ஒரு ரிங் சவுண்ட் மாதிரி வரும். ஆக்சுவலி இப்படி வரக்கூடாது. நீங்கள் ஏதாவது வச்சு ஒரு பொருள் வச்சு அதை தட்டினீங்கனாலும் இல்லை கையிலே வச்சு கொஞ்சம் ஃபோர்ஸாக நீங்கள் தட்டினீங்கனாலும் உடஞ்சி விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒர்க் பண்ணாமல் ஒரு இன்ஜினியரிங் நாலேஜோட நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா நீங்கள் பண்ணுற ஒர்க்குக்கு உண்டான அவுட்புட் வந்து நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். தேங்க்யூ.